ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் தலைவரே, வணக்கம். இங்கே வா தலைவரே. ஒருத்தர் அங்கே உட்காந்துக்கிறாரு, எனக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறாங்க. தலைவர் பாருங்க எப்படி உட்காந்துக்கிறாப்புல. பயப்படாதீங்க தலைவரே, ஓடாதீங்க. உங்களால் தான் தலைவரே, நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். பிடிங்கின்னு போயிட மாட்டீங்களா கேமராவை? கேமராவை பிடிங்கின்னு போயிட மாட்டீங்களா? அமைதியாக உட்காந்துக்கிறீங்க. சரி, நான் அப்படியே போயிட்டு உங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன். வா, இங்கே நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே பயமாக இருக்குது. எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.